லேடிஸ்லாம் நிறைய பேர் இப்போ வந்து நிறைய குக்கரி ஷோஸ் எல்லாம் பார்த்துட்டு இப்போ அவங்களும் குக் பண்ணணும், பேக்கரி இது பண்ணணும், நானே பிஸ்கட் செய்யணும், நிறைய பண்றாங்க. நிறைய பேர் பண்றாங்க. அவங்களுக்கு நம்ம ப்ராப்பர் கைட் பண்ணி அவங்க ஒவ்வொன்றா ஒரு அவுட்லெட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்கணும். 5 லட்சம் 6 லட்சத்துல நான் ஒரு பேக்கரி வைக்கணும், உங்க ப்ராடக்ட் தான் வாங்குறேன் அப்படின்னு எனக்கு கிரெடிட்ஸ் கொடுப்பீங்களா? வச்சிருக்க அமௌண்ட்டை பொறுத்து. இப்போ என்கிட்ட நீங்க சொன்ன மாதிரி ஒரு 2 லட்சத்தோட வரீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு சிம்பிளா நம்ம பண்ணி கொடுப்போம். அந்த 2 லட்சம் ரூபாய் காசு வித்தவுட் இப்போ பேக்கரி நாலேஜே இல்லாதவங்களுக்கு நாங்க வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். ஃபுல்லா எந்த அளவுக்கு நீங்க பண்ணலாம் அப்படின்றத நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். அவங்களுக்கு வந்து ஒரு மாசம் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். எப்படி பேக்கரி ரன் பண்ணுவோம், அவங்களுக்கு ஒரு நம்ம பக்கமான ஒரு செஃப் போட்டு. ஒரு நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம குட்டி குட்டி ஷாப்லாம் இருக்கு பாத்தீங்களா, அங்கெல்லாம் எப்படி கவர் பண்றீங்க? அங்க எப்படி நம்ம ப்ராடக்ட் போகுது? ப்ரொடக்ஷன்ல தான் போவோம். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒன்லி ப்ரொடக்ஷன். இப்போ 5000 பாக்கெட் 4000 பாக்கெட் அந்த மாதிரி தான் நாங்க சப்ளை பண்றோம். கண்டிப்பா. அப்ப அந்த பிசினஸ் மாடல் நான் வந்து அந்த பிசினஸ் மாடலுக்கு தான் நான் வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க. கண்டிப்பா. எனக்கு வந்து நீங்க 2 லட்சம் எடுத்து வந்து அப்படியே நீங்க போட்டீங்கனாலும் பண்ண முடியாது. நான் உங்களுக்கு ஒரு பிசினஸ் மாடல் செட். இப்போ பேக்கரி ஸ்டார்ட் பண்ணனும்னா இப்போ என்கிட்ட வந்து ஒரு 10 lakhs இருக்கு சார், நான் ஒரு நல்ல பேக்கரி அவுட்லெட் நான் ஸ்டார்ட் பண்ணனும் அப்படினா அதுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணலாம். இப்போ 10 lakhsன்றத ஒரு 8 lakhs குள்ள பண்ணலாம். எப்படி? ஏன்னா எங்களுக்கு பர்மனன்ட் வெண்டர் இருக்காங்க. Hi, welcome to our channel 𝚘𝚘𝚘𝚘. நான் தான் உங்கள் பாலாஜி. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ராலிஸ் ஃபுட்ஸ் தான் வந்திருக்கோம். இங்கே என்னென்ன ஐட்டம் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கரி ஐட்டம்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அந்த பிஸ்கெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெஸ்ட் ஜாஃபர்கான்பேட்டில் தான் இருக்குது. இது கரெக்டான லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஜோவி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் கொடுக்குறாங்க, இந்த சிப்ஸு இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஆண்டோ பேக்கர்ஸ் அப்படின்னு ஒரு பேக்கர்ஸ் ஐட்டம்ஸ்லாம், அது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பிரெட்டு, அந்த பிஸ்கெட்ஸு இந்த மாதிரி ஐட்டம் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டார் 3 ஸ்டார் அப்புறம் நார்மல் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு வளர்ந்து வர அப்கமிங் யாராச்சும் இப்போ ஒன்று புதுசாக ஒன்று ஆரம்பிக்கணும், அவங்களுக்கு எதுவுமே தெரியல, புதுசாக எதனா ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கணும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 lakhsலேருந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க எல்லா ப்ராடக்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நீங்கள் பூம் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது. அது மட்டும் 2 lakhs தான் இல்லை, அது தவிர்த்து நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஜோவி அவங்களோட ஐட்டத்துலேயும் அவங்களோட ப்ராடக்ட்டில் வந்து நீங்கள் சேல் பண்ணலாம். அப்படி இல்லை என்னோட ப்ராடக்ட்டில் நீங்கள் சேல் பண்ணணும் அப்படி ஒரு ஆசை இருந்தாலும் அதுக்கு உங்களுக்கு அத்தாரிட்டி கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, ஹைஜீனிக்காக இருக்கா, இது வேறு எதனா டிஃப்ரெண்ட்டாக எதனா சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸோ வளவலன்னு பேசிட்டே இருக்கேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Yeah. Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad, never good, fill my head full of every single doubt, yeah. Please say any negative thoughts, I pop off when I hear people say I cannot. I get off to the thought of proving everyone wrong, I won't stop to the top, so you better back off and get lost. I'ma stay loud, stay proud, never running out, never. வணக்கம், நான் தான் வந்து பாலாஜி. எங்க யூடியூப் சேனல் பேர் பார்த்தீங்கன்னா 𝚘𝚘𝚘𝚘. உங்க பேருண்ணா? ஆண்டனி. ஆண்டனி, சூப்பர்ண்ணா. நம்ம என்ன ப்ராடக்ட் நான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? நம்ம வந்து இப்போ பேக்கரி அண்ட் ஸ்நாக்ஸ் பண்றோம். ஓகே. பேக்கரி ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு கேக்ஸ், பிரெட், குக்கீஸ், ஓகேண்ணா, அந்த மாதிரி வெரைட்டிஸ் பண்றோம். சூப்பர்ண்ணா. அதே மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் சேவரிஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு, மிக்சர், சிப்ஸ், ஓகே, அந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய வெரைட்டிஸ். ஜோவின்ற பேர்ல வந்து அந்த மிக்சர், இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே ஜோவின்ற ப்ராடக்ட்ல பண்றோம். அந்த பிரெட் இதெல்லாம் வந்து பிரெட்ன்றது ஆண்டோ பேக்ஸ்ன்றதுல பண்றோம். ஓகே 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 ஓகே. அதல நாங்க ஃபுல்லாவே பேக்கரி ரிலேட்டடா அது பண்றோம். ஓகேண்ணா ஓகேண்ணா. அந்த மாதிரி ப்ராடக்ட் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கீங்களா, இது வந்து எத்தனை லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பீங்க? இப்போ நான் வந்து எப்படி சொல்றது, இப்போ நான் புதுசாக ஒன்று ஆரம்பிக்க போறேன். நான் இப்போ ஒரு பேச்சுலராக இருக்கேன். எங்கள் வீட்டில் ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா ஹெல்ப் பண்ணுறாங்க. இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? அதான் இந்த மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் ப்ராடக்ட் பிளான் பண்ணலாம். இனிஷியலாக ஒரு ஸ்நாக்ஸ் ஷாப் மாதிரி போட்டுட்டு அதை வச்சு நீங்கள் பிளான் பண்ணலாம். ஓகே. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் அழகா ஒரு நாங்கள் கிலோ கணக்கில் உங்களுக்கு சப்ளை பண்ணுவோம். ஓகேண்ணா. நீங்கள் அதை ரீபேக் பண்ணியும் சின்னதாக பேக் பண்ணியும் பண்ணலாம். ஓகே. பார் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணலாம். அவங்க இதை பொறுத்து ஐடியா பொறுத்து பண்ணலாம். ஓகே ஓகே ஓகே. பார் ஸ்நாக்ஸ்னா அந்த சின்ன சின்ன டைப் இப்போ எங்ககிட்ட பல்கா வாங்கி அவங்க ரீபேக் பண்ணி ஓகே அந்த மாதிரி கூட பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நான் அந்த மாதிரி பண்றேன்னா அதனால எனக்கு என்ன ப்ராஃபிட், எவ்வளவு மார்ஜின் கிடைக்கும்? இப்போ நாங்க கொடுக்குற ரேட் வந்து இப்போ என்ன காஸ்ட்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஓகே. இப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் ப்ராடக்ட் ரேட் ஏற்றிருக்காங்க. ஓகே. அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. அவங்களுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் ரீட்டைல் போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு 30 to 35% அவங்களுக்கு ப்ராஃபிட் நிற்கும். ஓகேண்ணா. இப்போ நம்ம முறுக்கு ஒன்று செய்யறோம் இல்ல சம்திங் வேற ஏதோ செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு நாள் வரைக்கும் அது நல்லா இருக்கும் கெட்டு போகாம? 45 days. 45 days to 60 days. பிஸ்கெட்ஸ்லாம் உங்களுக்கு அதுவும் 45 to 60 days இருக்கும். ஓகே. இந்த பிரெட் கேக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு 5 days தான் செல்ஃப் லைஃப். only 5 days தான். ஆமா, நம்ம ஃப்ரெஷ்ஷா நம்ம கேக்க டெய்லியும் ஆர்டர் பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே. டெய்லி ஆர்டர் ஈவினிங் எடுத்துருவாங்க, அடுத்த நாள் நாங்க ப்ரொடக்ஷன் பண்ணி. அப்ப எவ்ரி ஆர்டர் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி புக்டு தான் இருக்கும். ஆமா, புக் தான், ப்ரீ புக் தான். நம்ம கிட்ட எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க? நம்மகிட்ட ஒரு 35 ல இருந்து 40 பேர் ஒர்க் பண்றோம். 35 குடும்பத்துக்கு சாப்பாடு போடுறீங்க. வேற லெவல்ல தான் கண்டிப்பா சொல்லணும்னா. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு சாப்பாடு போட்டாவே நம்ம கடவுள் நல்லபடியா பாத்துப்பாரு, உங்களுக்கு நல்லபடியா பாத்துப்பாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம 5 ஸ்டார் 3 ஸ்டார் இந்த மாதிரி ஹோட்டலுக்கும் சப்ளை பண்றீங்களா? ஆமா, ஹோட்டல்ஸ்க்கு பார் ஸ்நாக்ஸ் சப்ளை பண்றோம். ஓகே. எல்லா ஹோட்டல்ஸ்க்கும் பார் ஸ்நாக்ஸ் மாதிரி சப்ளை பண்றோம். பார் ஸ்நாக்ஸ் அந்த குட்டி இந்த ப்ளம் கேக்னு சொல்வாங்க, அந்த மாதிரி குட்டி குட்டியா. இல்ல, நட்ஸ் அந்த மாதிரி சப்ளை பண்ணுவோம். பிரெட்ஸ் சப்ளை பண்றோம் ஹாஸ்பிடல்ஸ், ஹோட்டல்ஸ்க்கு. ஹாஸ்பிடலும் பண்றீங்க? ஆமா, ஹாஸ்பிடல்ஸ்க்கு பிரெட்ஸ் எல்லாம் சப்ளை பண்றோம். ஓகே ஓகே. அதே மாதிரி இது பார்லாம் ஸ்நாக்ஸ் சேவரி ஐட்டம்ஸ், கோட்டட் பீனட்ஸ், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ், மிக்சர்ஸ், கராச்சி, இந்த மாதிரி பார் ஸ்நாக்ஸும் வருது. ப்ளஸ் ரீட்டைல் வேணும்னா ரீட்டைல். இப்போ நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம குட்டி குட்டி ஷாப்லாம் இருக்கு பாத்தீங்களா? ஆமா. அங்கெல்லாம் எப்படி கவர் பண்றீங்க? அங்க எப்படி நம்ம ப்ராடக்ட் போகுது? இல்ல, இப்போ எங்களோட கான்செப்ட் குட்டி ஷாப்ஸ்க்கு நாங்க டார்கெட் பண்றது இல்ல. ஓகே. எங்களுக்கு ஃபுல்லா கம்பெனிஸ் தான், B2B நாங்க ஃபுல்லா டார்கெட் பண்றோம். ஓகே. நாங்க ஃபுல்லா பல்க் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு கம்பெனிஸ் ஈவினிங் ஃப்ரீ ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி டைப் தான் நாங்க டார்கெட் பண்றோம். எங்களோட கஸ்டமர் அந்த மாதிரி எம்ப்ளாயிஸ் ஈவினிங் போகும்போது அவங்க ஃப்ரீ ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. சூப்பர். அது எங்களுக்கு பிஸ்கட்ஸா இருக்கட்டும், எங்க ஸ்நாக்ஸா இருக்கட்டும், இந்த முட்டையில ஒரக்கடம், இந்த ஃபோர்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கா இருக்கும். அது ஒரு 5 பிஸ்கட் 3 பிஸ்கட் அந்த மாதிரி. அவங்க அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. 10 பிஸ்கட் கொடுத்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த 3 பிஸ்கட் தான். ஓ, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறோம். ஆமா ஆமா. அதே மாதிரி இப்போ எங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு சில பேர் ரீபேக் பண்ணி ரீட்டைல் ஷாப்ஸ்க்கு சப்ளை பண்ணுவாங்க. ஓகே ஓகே. அந்த மாதிரி அதுதான் நாங்க டார்கெட் பண்றோம். ரீட்டைலுக்கு நாங்க இனிமேல் தான் ஃபியூச்சர்ல பிளான் பண்ணிருக்கோம். சூப்பர்னா. ஏன்னா எங்களுக்கு இது கரெக்டா போயிட்டு இருக்கனால இது மாத்தி பண்ணலாம். கண்டிப்பா பண்ணா சூப்பரா வரும். அது மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 10 ரூபாயில 10 பிஸ்கட் எடுக்குவாங்களா? உள்ள எத்தனை பிஸ்கட்னா இருக்கும்? இல்ல, இப்போ அது பிஸ்கட்ஸ் குக்கீஸ் மாதிரி தான் நம்ம பண்றோம். ஓகே ஓகே. அதனால அது உங்களுக்கு ஒரு 10 ரூபாய்க்குனா ஒரு 5 பிஸ்கட்ஸ் வரும். ஓகே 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 ஓகே. அந்த மாதிரி வரும். சைஸ் பொறுத்து, கிராம் பொறுத்து. சூப்பர். அந்த கிராம் சைஸ்க்கு ஏத்த மாதிரி வரும். இந்த குட்டி குட்டி கடைக்கு பண்ணா நல்லா இருக்குமே என்னோட எதிர்பார்ப்பு. உங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணுங்க? இல்ல, இப்போ நம்ம கிட்ட இருந்து வாங்கி ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, பட் ஆனா ஜோவி அப்புறம் உங்களோட ப்ராடக்ட் இல்லாம வேற ஒரு பிராண்ட். எங்களுக்கு பல்க் ப்ரொடக்ஷன்ல தான் போவோம். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒன்லி ப்ரொடக்ஷன். இப்போ 5000 பாக்கெட் 4000 பாக்கெட் அந்த மாதிரி தான் நாங்க சப்ளை பண்றோம். சூப்பர்னா. அதே மாதிரி திருப்பதிக்கும் நம்ம கொடுக்குறோம். நெல்லூர் அந்த மாதிரி நிறைய இடத்துக்கு சப்ளை பண்றோம். அதர் ஸ்டேட்டுக்கும் போறீங்க? அதர் ஸ்டேட்டுக்கும் கொடுத்தோம். இப்போ முறுக்கு இருக்கு பாத்தீங்கன்னா, முறுக்குலயே பாத்தீங்கன்னா அப்படி முள்ளு மாதிரி முறுக்கு இருக்கும், நார்மல் முறுக்கு இருக்கும், அப்புறம் ரவுண்டா இருக்கும் முறுக்கு, அப்புறம் அந்த ஆல்வெடி சிப்ஸ்ல குச்சி குச்சியா இருக்கும், அப்புறம் பட்டையா இருக்கும், அப்புறம் லேஸ்லயே ஒரு டைப் இருக்கு, அப்புறம் இந்த என்ன சேமியா, மூக்குப்பிடி சேமியா, ஏதோ சேமியா, அந்த ராகி மிக்சர் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ். இப்ப நான் சொல்ற ஐட்டம் எல்லாமே இருக்குங்களா உங்ககிட்ட? எல்லாமே பண்றோம். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒன்னொன்னு ஒரு ரேட்டுங்களா? இல்ல முறுக்கு எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியா வரும் ரேட். ஓகேனா. சேவரிஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்ல வரும். ஓகே. அது கேஜஸ்ல வரும். சரி, கேஜஸ்ல வேணும்னாலும் கேஜஸா கொடுப்போம். சில பேர் இப்போ மதுரை சேலத்துல வந்தீங்கன்னா எங்க ஓன் பிராண்ட்லயே வாங்கி பண்றாங்க. அவங்களுக்கு சின்ன பாக்கெட்ல போட்டு நாங்க கொடுக்குறோம். இங்க இருந்து மதுரை சேலத்துக்கு அனுப்புறீங்களா? சூப்பர் சூப்பர். அவங்களுக்கு எல்லாம் சின்ன பாக்கெட்டா பண்ணி நாங்க சப்ளை பண்ணுவோம். ஓகே ஓகே ஓகே. அது எங்க பிராண்ட்லயே தான் போவோம். இப்போ நான் இப்போ 2 லட்சம் எடுத்து வந்திருக்கேன். என்கிட்ட 2 லட்சம் தான் இருக்கு. பட் ஆனா எனக்கு ஒரு 5 லட்சம் 6 லட்சத்துல நான் ஒரு பேக்கரி வைக்கணும், உங்க ப்ராடக்ட் தான் வாங்குறேன் அப்படின்னு எனக்கு கிரெடிட்ஸ் கொடுப்பீங்களா? கிரெடிட் இப்போ நம்ம இதுல பண்றதுல பேக்கரி ப்ராடக்ட்ஸ்ல கிரெடிட் பண்றது பேக்கரி மட்டும் அப்படி சொல்றீங்க. நீங்க பண்ணு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சொல்றீங்க. கேஷ் அண்ட் கேரி தான் பண்றோம். ஓகே ஓகே ஓகே. அதே மாதிரி சேவரிஸ் கூட ஃபர்ஸ்ட் இனிஷியலா நம்ம கிரெடிட் யாருக்கும் இது என்கரேஜ் பண்ணணும். அவங்கள பத்தி தெரியாதனால அந்த கிரெடிட் இது பண்றது. நம்ம கம்மி மார்ஜின், நம்மளோட மார்ஜின் கம்மி பண்ணி தான் அவங்களுக்கு கொடுக்குறோம். அதனால நம்ம ஒண்ணும் பெருசா மார்ஜின் வைக்கிறது இல்ல. அதனால கேஷ் அண்ட் கேரி தான். பட் ஆனா நான் ஒரு 5 lakhs எடுத்து கொடுத்தா அதோட நல்லாவே பண்ணிடுவீங்க. உங்களுக்கு ஒரு பிசினஸ் மாடல் நான் செட் பண்ணி கொடுக்குறேன். நீங்க அதன் மூலமா ரெவென்யூ ஜெனரேட் பண்ண போறீங்க. கண்டிப்பா. அப்ப அந்த பிசினஸ் மாடல் நான் அந்த பிசினஸ் மாடலுக்கு தான் நான் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க. கண்டிப்பா. எனக்கு நீங்க 2 லட்சம் எடுத்து அப்படியே நீங்க போட்டீங்கனாலும் ஒண்ணும் உண்டு. நான் உங்களுக்கு ஒரு பிசினஸ் மாடல் செட் பண்ணி கொடுத்துட்டு அந்த மாடல் பிரகாரம் நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்க 100% சக்சஸ் ஆகலாம். ஓகே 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 ஓகே. பிசினஸ் மாடல் சொல்றீங்களா? இப்போ நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு கடை வித் ஃபர்னிச்சர்ஸ், அப்புறம் உள்ள கிளைண்ட் வந்தாங்கன்னா சும்மா உட்காந்து பர்ச்சேஸ் பண்றவங்க வந்தாங்கன்னா உட்காரத்துக்கு இதெல்லாம் செட் பண்ணி நீங்க சொல்றீங்களா? வெறும் ப்ராடக்ட் மட்டும் உங்க ப்ராடக்ட் அவங்க வச்சிருக்க அமௌண்ட்டை பொறுத்து. இப்போ என்கிட்ட நீங்க சொன்ன மாதிரி ஒரு 2 லட்சம் ரூபாய் வரீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு சிம்பிளா நம்ம பண்ணி கொடுப்போம். அந்த 2 லட்சம் ரூபாய் காசு வித்அவுட் அட்வான்ஸ். ஓகே. வெறும் 2 லட்சம் ரூபாயில நம்ம ப்ராடக்ட் போட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் சேல்ஸ் ஆகுறதுக்கு என்ன பண்ணலாமோ அதை பண்ணலாம். ஓகே. கடை நான் பாத்துக்கணும், அந்த எல்லாமே நான் பாத்துக்கணும். அந்த கடையை பிரம்மாண்டமா ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. ஆமா. இனிஷியல் சப்போர்ட்
நம்ம பண்ணி கொடுக்கலாம். சூப்பர். அந்த ப்ராடக்ட் எப்படி விற்கணும், என்ன பண்ணலாம், எந்த இடத்துல லொகேஷன் பார்க்கலாம், இந்த லொகேஷன்ல ஓடுமா, ஓரளவுக்கு நம்ம ஜட்ஜ் பண்ணி கொடுக்கலாம். சூப்பர் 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 சூப்பர். அதே மாதிரி இப்போ பேக்கரி ஸ்டார்ட் பண்ணணும்னா இப்போ என்கிட்ட வந்து ஒரு 10 lakhs இருக்கு சார், நான் ஒரு நல்ல பேக்கரி அவுட்லெட் நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணலாம். இப்போ 10 lakhsன்றத ஒரு 8 lakhs குள்ள பண்ணலாம். எப்படி? ஏன்னா எங்களுக்கு பர்மனன்ட் வெண்டர் இருக்காங்க, நம்ம மேனுஃபேக்சரர்லாம் நம்மளோட டைப்ல இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பெஸ்ட் ரேட், இப்போ வெளியில போய் வாங்கினீங்கனாலும் ரேட் அதிகமா இருக்கும், நம்ம ஒரு பெஸ்ட் ரேட்ல வாங்கி அவங்களுக்கு நல்லா பண்ணி கொடுக்கலாம். சூப்பர். அவங்க வந்து இப்போ பேக்கரி நாலேஜே இல்லாதவங்களுக்கு நாங்க வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். ஃபுல்லா எந்த அளவுக்கு நீங்க பண்ணலாம் அப்படின்றத நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். அவங்களுக்கு வந்து ஒரு மாசம் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். எப்படி பேக்கரி ரன் பண்ணுவோம், அவங்களுக்கு ஒரு நம்ம பக்கமான ஒரு செஃப் போட்டு அவங்களுக்கு வந்து இதை ட்ரெயின் அப் பண்ணி அவங்கள உருவாக்கலாம். இப்போ பேக்கரி வந்து ஒரு ட்ரைனியை போட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாளைக்கு இப்போ சில பேர் வந்து லேடி ஆண்டர்பிரனர்லாம் இருக்காங்க. இப்போ லேடிஸ்லாம் நிறைய பேர் இப்போ வந்து நிறைய குக்கரி ஷோஸ் எல்லாம் பார்த்துட்டு இப்போ அவங்களும் குக் பண்ணணும், பேக்கரி இது பண்ணணும், நானே பிஸ்கட் செய்யணும், நிறைய பேர் பண்றாங்க. அவங்களுக்கு நம்ம ப்ராப்பர் கைட் பண்ணி அவங்க ஓனா ஒரு அவுட்லெட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். அந்த ஹெல்ப் பண்ணி கொடுக்கலாம். ஆமா, பண்ணி கொடுக்கலாம். சூப்பர். பண்ணி கொடுத்தா எப்படி அவங்களுக்கு லாஸ் இல்லாம எப்படிலாம் ப்ராஃபிட் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணா ப்ராஃபிட் பண்ணலாம். ஓகே ஓகே ஓகே. அந்த மாதிரி நம்ம ஐடியா. ஆமா, அது அவங்களுக்கு தெரியாது, அது நீங்க பண்ணி கொடுப்பீங்க. நான் அந்த மாதிரிலாம் அதுக்கு தனியா காசு அதெல்லாம் கிடையாது. இல்ல, மினிமம் கன்சல்டன்ட் சார்ஜ். சூப்பர் சூப்பர். கன்சல்டன்ட் சார்ஜ் இருக்கு. அண்ணா சூப்பரா பண்ணி கொடுப்பாரு. உங்க ப்ராஃபிட் நல்லா மென்மேலும் வரும். அது தவிர்த்து நீங்க எத்தனை வருஷமா இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் 2008ல இருந்து இந்த பேக்கரி பிசினஸ் இருக்கோம். பிசினஸ்ல நாங்க என்ட்ரா வந்து 2002ல. ஆமா, இந்த பேக்கரி ஃபீல்ட், இந்த ஸ்நாக்ஸ் ஃபீல்ட் எல்லாம் 2008ல இருந்து நாங்க பண்ணோம். 2008ல. ஆமா, சரி. இதுல நாங்க இது காஃபி, டீ இந்த மாதிரி ஒரு கிரியேட் பண்ணனால அதுவும் பண்ணி கொடுப்போம். ஓகே. பிளஸ் ஏன்னா நாங்க காஃபி இண்டஸ்ட்ரியும் பண்றோம், பிளஸ் ஸ்நாக்ஸ் அண்ட் பேக்கரி ப்ராடக்ட்ஸ், இது மூணுமே நாங்க பண்றோம். சூப்பர். இப்போ நாங்க ஒரு டீ ஷாப் அவுட்லெட் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஃபார்முலா எஸ்இஓ போட்டு அது ஒரு ஃபார்முலா நாங்க பண்ணி கொடுப்போம். பேக்கரி அண்ட் டீ ஷாப்னே போடலாம் நம்ம டைட்டில், கரெக்ட்டா? ஆமா, அந்த மாதிரி வேணும்னாலும் பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஓகே ஓகே. நிறைய இது பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி செட்டிங் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்து பண்ணலாம். சூப்பர். இப்போ நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசினஸ் எப்படிலாம் வளர்த்துக்கலாம் அப்படின்னு அண்ணனோட கைட்னஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு கன்சல்டிங் ஃபீஸ் மாதிரி வாங்கிட்டு உங்களுக்கு பேக்கரி ஷாப் எப்படி வச்சா, எந்த ஏரியால வச்சா, எந்த முக்குட்ல வச்சா எப்படி உங்க கடை ஓடும், எந்த ப்ராடக்ட்டை ஃப்ரண்ட்ல வைக்கணும், எந்த ப்ராடக்ட்டை பேக்ல வைக்கணும், எது பசங்களுக்கு ரொம்ப கவர் பண்ணும், அந்த மாதிரி எல்லாமே தனியா ஒரு பர்சனை போட்டு அண்ணன் பண்ணிவிடுன்னு சொல்றாரு. ஸோ அண்ணனை மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப தேங்க்ஸ் தான். ஸோ இத்துடன் உங்களுடன் விடைபெறுவது உங்கள் பாலாஜி, நம்ம அந்தோனி அண்ணனோட. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். Bye. Bye. பாலாஜி மிச்சர் கம்பெனியில் வேலை செய்தார். இப்படி போட்டால் 2 நாள் ஆகும் ப்ரோ. நீ எப்படி போனா 5 நாள் ஆகும். க்ளோஸ் பண்ணிக்கலாம். Yeah, wow.